ஹாய் சொந்தங்களே, வெல்கம் டு மீனாஸ் மீடியா. நாம் இன்னைக்கு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5-6 பூண்டை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரட், பீன்ஸ், கோஸ் இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆஃப் லெமன், கொஞ்சமாக கொத்தமல்லி இலைங்க. இதை தவிர்த்து மஷ்ரூம், பட்டாணி, கார்ன் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி லம்ஸ் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்கள் குக்கரில் செஞ்சிங்கன்னா குயிக்காக ரெடி ஆகிடும். குக்கரில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பூண்டை நல்லா வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் அதில் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸை சேர்த்து நல்லா ஆயிலே லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க 2 மினிட்ஸ். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த ரெசிபிக்கு 700 ml வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறமா குக்கர் லிட்டை மூடிட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணுறதுனால நம்ம சூப் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கடையில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். 3 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைங்க. அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஆஃப் லெமன் ஜூஸை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பரை ஆட் பண்ணிக்கலாம். சளி, இருமல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க பெப்பரை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி இலைங்களை சேர்த்துக்கலாம். இந்த சூப்பில் நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே விட்டமின் சி சத்து நிறைஞ்சது. சளி, இருமல், வைரல் இன்ஃபெக்ஷன் டைமில் ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் இந்த சூப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சூப் நம்மளோட இம்யூனிட்டி பவரை நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். இந்த ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான சூப் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.